friends, welcome to Revithi's cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல சூஜி பொட்டேட்டோ கட்லெட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெறும் உருளைக்கிழங்கும் ரவையும் இருந்தா போதும். இந்த ஸ்நாக் நம்ம ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். ஓகே, வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பொட்டேட்டோ ரவா கட்லெட் செய்ய முதல்ல நம்ம ஒரு கப் ரவை எடுத்து அது கூட நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிட்டு அதில் ஒரு கப் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நம்ம ஹாட் வாட்டருக்கு பதிலாக தயிர் இருந்தால் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஹாட் வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். நான் இங்கே ஒரு மீடியம் சைஸ் பொட்டேட்டோ 3 எடுத்து பாயில் பண்ணி தோல் நீக்கி நல்லா துருவி வச்சுருக்கேன். இதில் நம்ம 15 மினிட்ஸ் முன்னாடி ஊற வச்ச இந்த ரவா மிக்ஸை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் மல்லி இலை, ஒரு ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சம் சாட் மசாலா. இது ஆப்ஷனல் தான். தேவையான சால்ட். நீங்கள் இன்னும் காரம் வேணும்னா பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதனால் நம்ம கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 கையிலையும் இந்த மாதிரி கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இதில் ஒரு பால் எடுத்து நம்ம நல்லா கட்லெட் மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் இப்போ சூடாக இருக்குது. நம்ம இதை ஆயிலில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம ஆயிலேருந்து எடுத்துக்கலாம். சூஜி பொட்டேட்டோ கட்லெட் ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.